உலகத்திலே மிகப்பெரிய 5 மெகா இன்ஜின்களை தான் இப்போ பார்க்க போறோம். இது எந்த அளவுக்கு பெருசுனா இந்த இன்ஜின் 4 மாடி ஹைட் வரை இருக்குமா. இத மாதிரி இன்ஜின்கள்லாம் எங்க இருக்கு, இந்த இன்ஜின்கள் வச்சிருக்க வண்டிகள் எவ்வளவு பெருசா இருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கேட்டர்பில்லர் இன்ஜின்ல இருந்து ஆரம்பிக்கலாம். கேட்டர்பில்லர் அப்படிங்கிற ராட்சச ட்ரக்கை கண்டிப்பா பார்த்திருப்பீங்க. இந்த ட்ரக் தங்க சுரங்க வேலைக்காண்டி உருவாக்குனாங்க. உலகத்திலேயே மிகப்பெரிய லேண்ட் வெஹிக்கல்ல இதுவும் ஒண்ணு. இது எந்த அளவுக்கு பெருசுனா 2 மாடி வீடு ஹைட் வரை இருக்கும். இவ்வளவு பெரிய வண்டிக்கு இந்த C17520 அப்படிங்கிற பெரிய இன்ஜின் தான் பவர் கொடுக்கு. இந்த இன்ஜின் 5350 ஹார்ஸ் பவர் வரை ப்ரொடியூஸ் பண்ணும். அப்புறம் இது 21 அடி நீளம், 23000 கிலோ வெயிட்டும் இருந்திருக்கு. அதாவது பல காலத்துல வாழ்ந்த 4 மேமத் யானைகளோட வெயிட் இருக்கும். அப்புறம் இந்த இன்ஜின் 105 லிட்டர் வாட்டர் கூல்டு பயோ டீசல் இன்ஜின். இதால எவ்வளவு கோல்டு வெதர்லயும் ஸ்டார்ட் ஆக முடியும். அப்புறம் இதை ஜென்ரேட்டரா பயன்படுத்தினா அமெரிக்கால இருக்கிற 350 வீடுகளுக்கு இதால கரண்ட் கொடுக்க முடியும். இதை விட ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, இந்த சிங்கிள் இன்ஜினை ஜென்ரேட்டரா யூஸ் பண்ணி மஸ்டிக் அப்படிங்கிற ஒட்டுமொத்த தீவுக்கு கரண்ட் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை விட பெரிய இன்ஜின் இந்த பிக் பாய் 4014. இப்பெல்லாம் நிறைய அட்வான்ஸ்ட் ட்ரெயின் இன்ஜின் வந்து, ஆனா இந்த பழைய கிளாசிக் பிக் பாய் இன்ஜினுக்கு ஈக்குவலா இப்ப வரை எதுவும் கிடையாது. இது 1941 யூனியன் பசிபிக் உருவாக்கின பெரிய ஸ்டீம் இன்ஜின். இந்த இன்ஜின் 132 அடி நீளமும் 508,000 கிலோ வெயிட் இருந்திருக்கு. கிட்டத்தட்ட அமெரிக்கால இருக்கிற 5 ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டியோட வெயிட் இருக்கும். அப்புறம் ஸ்டீம் இன்ஜின்னாலே நிறைய தண்ணியும் நிறைய நிலக்கரியும் தேவைப்படும். இந்த பிக் பாய்க்கு 25,000 கிலோ நிலக்கரியும் 94,000 லிட்டர் தண்ணியும் தேவைப்படும். அப்புறம் இது மணிக்கு 112 கிலோமீட்டர் ஸ்பீடு வரை போக முடியும். இந்த இன்ஜின் பவர் ஆவர் ரொம்ப பெருசாகவும் இருக்கனால எவ்வளவு பெரிய லோடையும் அசால்ட்டா மலை மேலேயே கொண்டு போக முடியும். அப்புறம் இதை விட பெரிய இன்ஜின் எதுன்னு கேட்டா இந்த GE9X அப்படிங்கிற இன்ஜின் தான். இது அபிஷியலா வேர்ல்டுல பிக்கஸ்ட் ஃபிளைட் இன்ஜின் அப்படின்னு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்கு. ஜெனரல் எலக்ட்ரிக் ஏவியேஷன் கம்பெனி போயிங் 777X அப்படிங்கிற ஒயிட் பாடி ஃபிளைட்டுக்கு ஸ்பெஷலா உருவாக்கின பெரிய இன்ஜின். இது எந்த அளவுக்கு பெருசுனா இதோட அகலம் 3.5 மீட்டர், கிட்டத்தட்ட நார்மல் ஃபிளைட்டோட பாடி சைஸுக்கு இருக்கும். அப்புறம் இதோட 16 பிளேட்ஸும் கார்பன் ஃபைபர்ல லைட் வெயிட்டடா பண்ணிருக்காங்க. இதால 100,000 த்ரஸ்ட் பவர், அதாவது உந்து சக்தியை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்புறம் இதோட த்ரஸ்ட் பவர் எந்த அளவுக்கு இருக்கும்னா ரஷ்யால 1968 ஸ்பேஸுக்கு அனுப்பின ராக்கெட்டோட பவருக்கு ஈக்குவலா இருக்கும். அப்புறம் இது பாக்குறதுக்கு தான் இவ்வளவு பெருசா இருக்கும். இதுல இருக்க சில பார்ட்ஸ் எல்லாம் அட்வான்ஸ் 3D பிரிண்டட் மிஷின்ல பண்ணிருக்காங்க. அதனால இது லைட் வெயிட்டடா தான் இருக்கும். இந்த கம்பெனி ஒரு இன்ஜினை எலக்ட்ரிக் கரண்ட் ப்ரொடியூஸ் பண்றதுக்காக யூஸ் பண்றாங்க. இது ப்ரொடியூஸ் பண்ற கரண்ட்டை வச்சு 6000 வீடுகளுக்கு கரண்ட் கொடுக்க முடியும். அப்புறம் இதை விட பெரிய இன்ஜின் தான் இந்த ராக்கெட்டான் F1. இந்த இன்ஜின் தான் வேர்ல்டுல பிக்கஸ்ட் சிங்கிள் நாசில் லிக்விட் கூல்ட் இன்ஜின். பெரிய ராக்கெட் இன்ஜின்ல F1 கார் இன்ஜினையும் சேர்த்து தான் பண்ணிருக்காங்க. 1957 சேட்டலைட்டை ஸ்பேஸுக்கு கொண்டு போக உருவாக்கப்பட்ட ராக்கெட்டோட இன்ஜின் தான் இது. இதோட ஹைட் 18 அடியும் இதோட வெயிட் 8400 கிலோ இருந்திருக்கு. இதோட த்ரஸ்ட் பவர் கிட்டத்தட்ட 1.5 மில்லியன் பவுண்ட்ஸ் வரை இருந்திருக்கு. அப்புறம் நம்ம கடைசியா பார்க்க போற மிகப்பெரிய இன்ஜின் தான் வாட்சிலா RT-Flex 96C, வேர்ல்டுல பிக்கஸ்ட் மெகா இன்ஜின். இந்த இன்ஜின் வாட்சிலா அப்படிங்கிற கம்பெனி ஒரே நேரத்துல 16,000 கண்டெய்னர்களை கொண்டு போற பெரிய கப்பல்களுக்காக உருவாக்குனது. இந்த இன்ஜின் எந்த அளவுக்கு பெருசுனா இது 2300 டன் வெயிட்டும் 13.5 மீட்டர் ஹைட்டும் இருக்கும். அதாவது 4 மாடி வீடு ஹைட் வரை இருக்கும். இந்த இன்ஜின்ல இன்ஜினியர்கள் மேல போக படிகளும் இருக்கும். இந்த இன்ஜின்காகவே தனியா இன்ஜினியர்கள் இருப்பாங்க. எதுவும் ரிப்பேர் ஆனாலும் உடனே சரி பண்றதுக்கு பார்ப்பாங்க. இவங்களோட வேலையை இந்த இன்ஜினை 24 மணி நேரமும் ஸ்மூத்தா ஓட வைக்கிறது தான். இதோட சிலிண்டர் ஒன்னு மட்டுமே 5300 கிலோ வெயிட் இருக்கும். இந்த மெகா இன்ஜின்ல 14 மெகா சிலிண்டரும் இருக்கும். இதுதான் வேர்ல்டுல மெகா டர்போ சார்ஜ்டு 2 ஸ்ட்ரோக் டீசல் இன்ஜின். இவ்வளவு பெரிய இன்ஜின் 108,000 ஹார்ஸ் பவர் வரை இதால ப்ரொடியூஸ் பண்ண முடியும். அப்புறம் உங்களுக்காக எஃபோர்ட் போட்டு வீடியோ கிரியேட் பண்ற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க இதுவரை பார்க்காத மனுஷங்க உருவாக்கின 10 மிகப்பெரிய விஷயங்களை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். இதெல்லாம் பார்த்துட்டு இப்படிலாம் பண்ணியிருக்காங்களான்னு கண்டிப்பா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.